நெடுஞ்சாலை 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 கிருஷ்ணாவோட படம். ஜில்லுன்னு ஒரு காதலுக்கு அப்புறம் வேற மாதிரி அந்த ஜில்லுன்னு ஒரு காதல் படம் பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு வேற ஒரு லைஃப் இருந்தது இல்லையா. இது டோட்டலாக ஜில்லுன்னு ஒரு காதல் படம் பண்ண டேரக்டராக அந்த படம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி டோட்டல் சேஞ்சாக இருக்குது. நெடுஞ்சாலைக்கும் போது ஒரு பெரிய ட்ராவல் தெரியல, ஒரு பைபாஸ் மாதிரி டோட்டலாக ஒரு பெரிய ட்ராவல் இருக்கும் இல்லையா. இதை ட்ரெய்லர் பார்க்கும்போது அந்த ஃபீல் இருந்தது. மொத்தம் பார்த்தா ட்ரெய்லர் வந்து ஒரு 3 நிமிஷமாக இருந்தால் கூட அந்த ட்ரெய்லருக்குள்ளே ஒரு பெரிய லைஃப் இருந்தது. ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருந்தது. சாங் எடுத்த விதம் ரொம்ப அழகாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாம் மாதிரி தோணுச்சு. வரிகள் ரொம்ப நல்லா இருந்தது, சத்யாவோட டியூன் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு புது கலராக இருந்தது. வழக்கமாக வரக்கூடிய இப்போ என்னோட படம் கூட எடுத்துக்கலாம், மத்தா படம் இதெல்லாம் நாங்கள் ஒரு பேட்டர்ன் ஆஃப் தி ஸ்டைலில் இருக்குது. இது வேறு மாதிரியாக இருக்குது, வேறு மாதிரியான ஒரு கலரில் இருந்தது படம். மொத்தம் பார்க்குறதுக்கே வேறு மாதிரியே எனர்ஜியாக இருந்தது. சில விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு நம்மளும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியிருக்கலாமோ, நம்மளும் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாமோன்னு தோணும் இல்லையா. ஒரு சின்ன ஒரு தோணுமே, நம்ம இந்த மாதிரி பண்ணலையே, நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது தோணுச்சு. அந்த மாதிரியான ஒரு விஷுவல் இருந்தது, அந்த மாதிரியான ஒரு மேக்கிங் டைப் இருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது. என்ன மாதிரி எல்லாருக்குமே பிடிக்கும். நெடுஞ்சாலை வந்து எல்லாரும் போய் சேருன்னு நான் நம்புகிறேன். இந்த ட்ரெய்லரும் இந்த சாங்கும் எனக்கு ரொம்ப பாதிச்சது. இந்த படம் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும் நம்புகிறேன். கடல் தாண்டி மலை